வணக்கம் நண்பர்களே. நகரும் நம் நகர வாழ்வியல் பற்றி மின்சாரமில்லா வேளையொன்றில் மின்மினியின் ஒளியை, விண்வெளியின் அழகை, வெண்ணிலவின் குளிரை, நட்சத்திரங்களின் நயப்பை, பல்லிகளின் உரையாடலை, பட்சிகளின் பாடலை, பட்டிகளில் அடையும் பசுக்களின் குளம்போசையை, கரப்புக்களில் அடைக்கப்படும் கோழிகளின் கொக்கரிப்பை, காதோரம் காதல் செய்யும் காற்றை, அதனால் காமுற்று மகிழும் இலைகளை, குடிசை கிழவியின் பாக்கிடியும் ஓசையை, பழங்கதை பேசி பரவசமாகும் குழந்தை கிழவனின் குறும்பை, குளிக்கும் களைப்பை களையும் கிணற்று கப்பிகளின் ஓசையை, ஓலை குடிசையின் ஒரு புறம் வெடித்த மண்சுவர் சாய்ந்து மனதால் ரசிக்க ஆசையிருப்பினும் இரைச்சல் மிகு வாகன ஓசை மத்தியில் குடிகாரன் போல் கூத்தாடும் மெழுகுவர்த்தி ஒளியோடே நம் நகர வாழ்வியல் நகர்கிறது.